ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒன் டே விலாக் தான் பார்க்க போகிறோம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா 5 மணிக்கே எழுந்திரிச்சாச்சு. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5:25 ஏர்லி மார்னிங் 5:25 ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொட்டீன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், குக்கிங்கை. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம கோலம் போட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். போயிட்டு நம்ம வாசலில் என்ன கோலம் போட்டிருக்கோம், அழகான ஒரு சின்ன கோலம் போட்டிருப்பேன். கூட்டிகிட்டு கோலம் போட்டு வந்துட்டு தெருவிலையே யாருமே கிடையாது, நான் தான் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சேன். ஸோ போட்டுட்டு வந்துட்டேன். கோயிலில் வந்து பாட்டு பாடுது, அதனால் பேக்ரவுண்ட் மியூசிக் கேட்கக்கூடாது சொல்லி கட் பண்ணியாச்சு. கோயில் பக்கமாக இருக்கிறதுனால டெய்லியும் காலையில் வந்து பாட்டு போட்டுருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெருவே யாருமே கிடையாது, நான் தான் லைட்டு போட்டு நின்றுட்டுருக்கேன். சரி, இப்போ உள்ளே போயிட்டு நம்ம வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? மறக்காமல் சேனலை வந்து லைக்ஸ் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ன குக்கிங் இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் சாம்பார், புடலங்காய் பொரியல், காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு வெந்துருச்சு. இந்த பக்கம் அதாவது தலை வலிக்குது லைட்டாக, ஸோ அதனால் வேது பிடிக்கிறதுக்காக சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? வேது பிடிச்சிருக்கு, வேர்த்து பிடிச்சி அப்பா பரபரப்பான வேலையோட ஸ்னீசிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இன்னும் பொரியல் பண்ணுற வேலை தான் இருக்குது. பூஜா என்ன பண்ண போகுது, குளிக்க போகுது. வாங்க நம்ம புடலங்காய் பொரியலை பார்க்கலாம். நான் சாப்பாடு எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா குண்டாலாம் தான் வந்து வடித்து விடுவேன். குக்கரில் வைக்கிற பழக்கம் என்கிட்ட கிடையாது. ஸோ அது உடம்புக்கும் நல்லதில்லை. இப்போ நான் வந்து சாம்பார் வச்சாச்சு. மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. அடுத்தது புடலங்காய் பொரியல் வந்து இந்த சைடு ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? வந்து புடலங்காயில் யாருக்கெல்லாம் வந்து தேங்காய் பூ போட்டால் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு புடலங்காய்க்கு தேங்காய் பூ போட்டு எண்ணெய் காய் மாதிரி ஆக்குனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து குக்கிங் பண்ணிகிட்ருக்கேன். அது மாதிரி தான் பாப்பாவும் சாப்பிடுவாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி எடுத்தாச்சு அது போல். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, வேறு வழி இல்லை. புடலங்காய் பார்த்திங்க அப்படின்னா வேகலை, அதாவது அது அப்படியே வெறப்பாக இருக்கிறதுனால அது வேகலைன்னு அர்த்தம். இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா பாப்பாவுக்கு காலைல தோசை ஊற்றிட்டுருக்கேன். பாப்பா வந்து டைம் இருந்தால் சாப்பிட்டு போவாங்க, இல்லைன்னா அங்கே வந்து 9 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஒவ்வொரு டைமு. ஸோ வீடியோவே வந்து ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்தாச்சு போல். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், வேறு வழி இல்லை. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாப்பா கிளம்புனதுக்கப்புறம் புருஷாவை கிளப்புறது தான் வேலை. என்ன புருஷா இப்போ எஞ்சி வரீங்களா? இப்போ தான் 3 மாதம் குழந்தையா நீங்கள்? தவழ்ந்து வரீங்க. எங்கள் பூரி இப்படி தான் வந்து இந்த யூனிக்கான விடவே விடாது. அது கூட பெட்லேயே தூங்க வச்சுப்போம் இல்லை? குட் மார்னிங் சொல்லு எல்லாத்துக்கும். குட் மார்னிங் சொல்லுமா? குட் மார்னிங். ஏழை அழகா சொல்லு. குட் நைட் அது காட்டி வந்துருச்சா? இவங்க யாருன்னு கேட்டு தெரிகிறதா? பூஜா அவர்கள். தெரியாதா? உனக்கு யாருன்னு தெரியலையா? அது ஓஹோ, கொண்டை போட்டாதான் தெரியுமா? தோசை ஊற்றி வச்சிருக்க பூஜோ, எடுத்துக்க.
புருஷா எப்போ ஸ்கூல் போக போகிற? கிளம்பு டக்குன்னு. கை காலெலாம் வலிக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒழுங்காக சாப்பிட்ணும். அதுக்கு தான் கை வலிக்குதோ சாமி? மிஸ்ஸு எதுக்கு நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க பிள்ளைக்கு? எந்திரி, உனக்கு பப்பு சோறு வச்சுருக்கேன். பப்பு சோறு சாப்பிட்றியா? வேறு என்ன வேணும்? பூரிஷாவுக்கு லஞ்சு செய்கிறதே ஒரு பெரும்பாடாயிடும். அது யோசித்து நைட்டு ஒன்று சொல்லும், காலையில் ஒன்று சொல்லும். இதுதான் இதோட வேலை. அவருக்கு அதான் வேலை. இட்லி நேற்று தான் இட்லி சலிக்க சாப்பிட்டேன். இன்றைக்கி என்ன இட்லி? பார்த்தீங்களா, எது இல்லையோ அதான் கேட்கும். இதை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கேன். போய் ப்ரஷ் பண்ணு போ. புருஷா குளிக்க போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி திறந்து விட்டு ஹீட்ரு வளையல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் எங்கள் புருஷா குளிக்கும். வளையல், பாசு, வளையலெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கு. பெரிய வயலாக சும்மா லீவ் டைம்லலாம் கொஞ்சமாக போட்டு பார்ப்பேன். சரி. வெள்ளையா தெரியுதா? தெரியுது. வேர்த்து போச்சு அங்கே போய் நின்று. கொஞ்ச நேரம் ஃபேன் இல்லைனாலும் இந்த பூரிக்கு வேர்த்து போயிடும். சரி, குளிக்கலாம் வா. என்னங்க வளையல் இருக்குங்க? பாருங்க எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. பாருங்க, இதெல்லாம் எங்கள் அக்காவுக்கு செவிலி மூடி வைக்கிறதுக்கு வச்சாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. தோல் மாதிரியே இருக்கு. அதுவும் இல்லாமல் இதுவும் செவிலி மூடிக்கிறதுக்கு வச்சாங்க. அப்படியே இதுவும் செவிலி மூடிக்கிறதுக்கு வச்சாங்க. வச்சுருக்காங்க. அதுவும் வயல் கூட வச்சிருக்காங்க. அதுதான் நான் தொலைச்சு போட்டேன். இப்ப வாங்க பார்க்கலாம் வயல் ஸ்டார்ட்டை. இப்போ பாருங்க, யார் யாருக்குள்ள இது வேணுமோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இங்கே பூ வயல் யாருக்கு வேணாலும் வச்சுக்கலாம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா 8:10 புருஷா குளிக்க போகிறாங்க. அடுத்து ரெடியாக போகிறாங்க. இருங்க எல்லா வளையலும் டப்பாவில் பொறுக்கி போடு புருஷா. காலையிலே டீ குடிச்சிட்டு தலைவலி மாத்திரை போட்ட தலைவலிக்கு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேரிங்காக இருக்குது. தலை சுற்றுற மாதிரி என்னன்னு தெரியல. மாத்திரையோட பியூட்டிஃபுல் வளையல் வாங்கலாம். சரி வா, பவுடர் அடிக்கலாம் வா. என்ன செய்யணும்னா வா பவுடர் அடிக்கணும். ஆமாம் இப்படி இழுத்துக்கிறதுக்கு தான் அம்மாவை பிடிச்சது வைக்கிறதுக்குலாம் பாருங்க. இன்னும் இதில் தான் வச்சுப்பேன் நானே. சூப்பர்.
இந்த அடுப்பு பார்த்திங்க அப்படின்னா வெளியில் தண்ணி காய வைக்க வச்சுருக்கோம். இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஜாதி மல்லி செடி ஆல்ரெடி நிறைய காமிச்சிருக்கேன். இப்போ ரோஸ் செடியும் நம்ம பார்க்க போகிறோம். ரோஸ் செடி வந்து ரெட் ரோஸ் தான். நம்ம மாலைலாம் கட்டுவாங்களா அந்த மாதிரி வந்து சைஸ் இருக்கும். ரெட் ரோஸு ரொம்ப பெருசும் இருக்காது, ரொம்ப குட்டி இருக்காது, நார்மல் சைஸ் தான் நான் வாங்கிட்டு வந்தது. இது போன வருஷம் பார்த்திங்க அப்படின்னா மழை நாள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சேன். பார்த்திங்க நிறைய மொட்டு வச்சுருக்கு. அதில் நடுப்புற அழகாக ஒரு ரோஸ் சூப்பராக பூத்துருக்கு. கீழே ஒரு ரோஸ் பூத்துருக்கு. ஆல்ரெடி 4-5 ரோஸ் பூத்துருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பறிச்சிட்டோம். உங்கள் வீட்டில் ரோஸ் செடி இருக்கா? என்ன கலர் வச்சுருக்கீங்க? அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? எப்போயாவது தான் பூக்கும் அப்படிலாம் கிடையாது, எனி டைமே பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ மழை காலங்கிறதுனால அப்படியே அந்த லீஃப்லலாம் பார்த்திங்க அப்படின்னா அதாவது எப்படி சொல்கிறது, மழை துளிலாம் பட்டு அழகாக இருக்குது. நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே போயிடலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகேவா? அவ்வளோதான். விளாக் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்ஸ் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒர்க் பார்த்திங்க அப்படின்னா துணியெல்லாம் மடிக்க போகிறேன். இன்றைக்கி என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறது தான் நம்ம விளாகாக போடுறோம். லைக்ஸ் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஃபேஸ்லாம் டல்லாக இருக்குது. ஓகே, இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம எடிட்டிங் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு லைவ் வருவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லைவ் முடிச்சுட்டு ஏதாவது வீடியோ இருந்தால் வீடியோ பண்ணலாம், இல்லை என்றால் ரெஸ்ட் எடுக்கலாம். இதுதான் நம்மளோட ரொட்டீன். ஓகேவா? லைவ் கிளம்புறப்ப நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். ஓகே, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இதெல்லாம் இப்போ மடித்து வைக்க போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு கிளம்பியாச்சு. இதுதான் காஸ்ட்யூமு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம தனாஸ் விளாக்ஸில் லைவ் போட போகிறோம். ஸோ அது வந்து ஜுவல்லரி கலெக்ஷன்லாம் லைவ் போட போகிறோம். ஓகேவா? வாங்க போகலாம். ஃபேமிலிக்கே பார்த்திங்க அப்படின்னா சளி பிடிச்சி இருமல் வந்து கிடக்குறோம். ஸோ என்ன பண்ணுறது, கிளைமேட் சேஞ்ச் ஆனால இதே ப்ராப்ளம் தான் நமக்கு. ஓகேங்களா? இது என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னன்னா இப்போ தான் நான் வந்து என்னென்னா இருமல் வந்துகிட்டே இருக்குது, தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தான் ஸ்கூலுக்கு போயிட்டு பாப்பாவுக்கு காலைல இருந்து தும்மல் வருதான். வந்து என்னால் இப்போ தான் படிக்கிறேன், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். ஓகே ஓகே, படி படி. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட டைரி. இதுதான் ஸ்கூலில் இருக்க பேரில் எழுதி வச்சுருக்கேன். அரண்யா, தேவிகா, தன்யா, ஹர்னிஸ்ரீ, ஹேத்ரிகா, மகாஸ்ரீ, பூர்விஷா, ரச்சனா, ரிட்டிஷா, சாஸ்மி, யாஷினி, அனாஃப், தபு, குருதேவ், ஜகத், தஸ்வின், ரிட்டிஸ், மகவாத், அபு, ரயான், பூர்விஷா எப்படி சரளமாக சொல்லுது பாருங்க. விஷ்ணு பிரியன், விஸ்வன். ஸ்கூலில் இருக்க எல்லாத்து பேரையும் வந்து அதுவே சொல்லிடுச்சு. ஓகேவா? என்னோட கிளாஸில் இருக்க அட்டண்டன்ஸ் பேர் அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுமான்னு கேட்குது பாப்பா. ஸோ இதான் என்னோடைய ஒன் டே விலாகு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்ஸ் கொடுத்துருங்க. எனக்கு ஸ்னீசிங் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கேட்டதுக்காக என்னோடைய விலாக் ஒன் டே வந்து நான் பண்ணுற விலாகு வந்து எடுத்து போட்டிருக்கேன். மறக்காமல் லைக்ஸ் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.